ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கை வாஷ் பண்ணிட்டு இந்த மெத்தடில் கட் பண்ணுங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு இதை நல்லா கொதிக்க விடுங்க. உருளைக்கிழங்கு கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு நிமிஷத்தில் எடுத்துகிட்டு ட்ரை பண்ண கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போடுங்க. 3 to 4 மினிட்ஸில் எடுத்துருங்க. சால்ட், பெப்பர், சில்லி பவுடர் இது மூணுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட டேஸ்டியான ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்